வணக்கம் பாய். வணக்கம் சார். அதாவது சென்ற ஆண்டுன்னு நினைக்கிறேன், சென்ற ஆண்டு பக்ரீத்துக்கு முன்னாடி வேலூர் குடியாத்துக்கு பக்கத்தில் லத்தேரிங்கிற ஒரு இடத்துல பார்த்தோம் இல்லைங்களா நமது? ஆமாம் ஆமாம். அதே பண்ணை வந்து இப்போ இங்கே வந்துருக்குங்களா, இல்லை அங்கேயும் நடத்திட்டு இருக்கீங்களா? இல்லை, அங்கே அந்த பண்ணை கிடையாது. இப்போ வந்து ராணிப்பேட்டை மாவட்டம், அதாவது அரக்கோணம், காஞ்சிபுரம், இதுக்கு நடுவில் அந்த ஃபார்ம் இருக்குது. நெமிலி அப்படின்ற ஒரு தாலுக்காவில் ஒரு வில்லேஜில் இந்த ஃபார்ம் வந்து வச்சுருக்கோம். சென்னையிலேருந்து ஒரு ஜஸ்ட் 70-75 கிலோமீட்டர்ஸ் தான் வரும். இது அதே MMA ஃபார்ம் தாங்களா, இல்லை பண்ணைக்கு எதாவது பேர் மாற்றிருக்கீங்களா? சேம் அதே தான், MMA ஃபார்ம் தான் இது. சரிங்க. இங்கே வந்து இந்த செட்டப் ஆரம்பித்து எவ்வளோ நாளுங்க ஆகுது? இங்கே இந்த செட்டப் ஆரம்பித்து இப்போ ஜஸ்ட் ஒரு 1 மந்த் தான் ஆகுது. இது நியூ செட்டப், இது புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஃபார்ம். இது என்ன காரணங்க அங்கேருந்து லத்தேரியிலேருந்து இங்கே வந்ததுக்கு காரணம் வந்து விற்பனை வாய்ப்புக்காகவா, இல்லை சொந்த இடமா, என்ன காரணம்? இல்லை, அங்கே வந்து நம்ம சொந்த இடம் கிடையாது, வேற ஒருத்தர் கூட பண்ணிட்டு இருந்தோம். சரி. அப்புறமா வந்து நம்மக்கிட்ட தான் ஓன் லேண்டே இருக்குது, ப்ளஸ் நியர் சென்னை வேறு இது, ப்ளஸ் எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. இங்கே தான் நம்மளுக்கு க்ரீன்ஸ் இருக்குது. அதே மாதிரி எனக்கு தேவைப்பட்டால் நான் ட்ரை வாட்டர் கூட இங்கே நானே போட்டுக்குவேன். ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இங்கே நிறையா இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும். நானும் என்னால் அதிகமாக அங்கே போயிட்டு வர முடியல. நம்மளுடைய அட்டென்ஷன் இருந்தால் தான் ஆடும் கொஞ்சம் நல்ல க்ரோத் இருக்குது. ப்ளஸ் என்ன பிரச்சனைனாலும் நம்ம ஓவர் கம் பண்ண முடியுது. ஸோ இது வந்து எனக்கு வீட்டு பக்கத்துலேயே இருக்குது இந்த ஃபார்ம். நான் டெய்லி வந்துட்டு போவேன். ஸோ அதுக்காக தான் இங்கே நான் ஷிஃப்ட் பண்ணிட்டேன் ஃபார்மை. ஓகே. இந்த ஷெட்டு அமைச்சிருக்கீங்க இல்லையா, அங்கே இருக்கிற ஷெட்டில் இருக்கிற மெட்டீரியல் இங்கே கொண்டு போட்டிருக்கீங்களா, இல்லை அதை விட்டுட்டு புதுசாக ஆரம்பிச்சிருக்கீங்களா? இல்லை, அந்த மெட்டீரியல்லாம் எதுவுமே நம்ம எடுக்கல. இங்கே வந்து இந்த ஷெட்டுக்கு தேவையான மெட்டீரியல் நம்ம செப்பரேட்டாக பர்ச்சேஸ் பண்ணது தான் எல்லாமே. அப்படிங்களா? ஓகே. அதாவது இந்த செம்மறி ஆடு வளர்ப்பு, அதுவும் பக்ரீத் கடாய்களை விற்பனையில் உங்களுக்கு லாபம் இருந்ததுனால தான் இப்படி ஒரு பெரிய ஷெட்டு போட்டிருக்கீங்க, சரிங்களா? உண்மை ட்ரூ. சரிங்க. சென்றாண்டு விற்பனை எப்பலாம் எப்படிங்க இருந்துச்சு? ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்கள் வீடியோ மூலியமாக கால் பண்ண நிறைய கஸ்டமர்ஸ் இருந்தாங்க. சரி. அது மூலிமா நிறைய பர்ச்சேஸ் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் ஒரு ஹாப்பி சப்ஸ்கிரைபர் பீடர்ஸ் மீட்டோடைய. ஓகேங்க, கேட்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம இன்னும் ஒரு சில விஷயங்களை பேசுகிறதுக்கு முன்னாடி, நிறைய இந்த செம்மறி கிடாய் வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா இந்த பரண்மேல் தான் வச்சுருப்பாங்க. அதாவது இந்த 5 அடி 5.5 அடி இந்த வெள்ளாடு வளர்ப்பு போல வச்சுருக்க மாட்டாங்க. கீழே அதை தரையோடு ஒரு 1/2 அடி 3/4 அடியில் தான் இருக்கும். ஆனால் நமது இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போது இந்த புதுசாக செட்டப் பண்ணதில் இவ்வளோ ஹைட் கொடுத்தீங்களே, என்ன ஹைட்டுங்க இது? இது ஒரு 1.5 அடி ப்ளஸ் ஒரு 4 இன்ச்சஸ். ஓகே. கிட்டத்தட்ட 1.25-2 அடிக்கு பக்கமாக நீங்கள் சொல்கிறீங்க. ஆமாம். சரிங்க. என்ன காரணங்க, அதில் என்ன சவால்கள் இருந்துச்சு, இப்படி வந்ததுக்கு காரணம் என்னங்க? இல்லை, இதில் நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து இதில் இருக்குது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா என்னால் அதோட வேஸ்ட் வந்து ஈஸியாக க்ளீன் பண்ண முடியுது. ஸோ எனக்கு லேபர் இன்கேஸ் இல்லை அப்படின்னா ஆஸ் அ ஓனராக நான் கூட வந்து ஈஸியாக அதை க்ளீன் பண்ணிட்டு போயிடலாம். எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு பேசேஜ் வந்து நான் ஒரு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கேன். பேசேஜ் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவேஜ் மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் பவர் வாஷர் இருக்குது, காருக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணுற பவர் வாஷர், அதை வச்சு நான் ஸ்ப்ரே பண்ணாலே அதோடைய முடியிலேருந்து புழுக்கையிலேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வாஷ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். அதே மாதிரி அவுட்லெட் கொடுத்துருக்கீங்களா? ஆமாம். ஸோ இது வந்து ஸ்டாக்னேட் ஆகும் அப்படின்ற ஒரு கான்செப்டே கிடையாது. ஸோ நான் எவ்ரி 3 or 4 டேஸ் வந்து நான் க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கலாம். மற்றபடி அந்த செட்டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 15 to 1 month வந்து பார்த்தீங்கன்னா அது வேஸ்டேஜ் எல்லாமே வந்து ஸ்டாக்னேட் ஆகும். அது இல்லாமல் இது மூலிமா வரக்கூடிய அந்த ஹீட் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த ஹீட்டும் வந்து இவ்வளோ ஹைட்டில் வைக்கும்போது ஆடுக்கு வந்து எந்த ஒரு அஃபெக்ட்டும் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த செட்டப் நம்ம பண்ணியிருக்கோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா லேபருக்கு எந்த கஷ்டமும் கொடுக்கக்கூடாது. இன்னொன்று லேபர் இல்லை அப்படின்னு சொன்னால் ஆஸ் அ ஓனராக எனக்கு எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி க்ரோத்லேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது. ஸோ ஆடு வளர்ச்சிக்கும் எந்த ஒரு ப்ராப்ளம் இருக்கக்கூடாது. அதுதான் மெயின் கான்செப்ட்டு. இந்த ஐடியா நம்ம யோசிச்சு பண்ணது. சரிங்க. இந்த செட்டப் பண்ணுறதுக்கு முன்னாடி வேறு யாராவது தமிழ்நாட்டில் இப்படி பண்ணியிருக்காங்களா, பார்த்தீங்களா? எப்படி உங்களுக்கு ஐடியா தோணுச்சு? இல்லை, யாரும். எதற்காக இந்த கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் புதுமையாக வந்து பரண்மேல் அமைக்கிறாங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இதுவரையிலையும் இந்த செம்மறி கிடாய்களை பொறுத்தவரையிலையும் 60 கிலோ 70 கிலோவுக்கு மேலே இருக்கிறதுனால, வெயிட்டும் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப ஹைட்டில் வச்சுருந்தாலும் அது வந்து பேலன்ஸ் பண்ணி நிற்கிறதுக்கோ மற்றதுக்கோ அது ஒரு பாதுகாப்பாகவும் இருக்காது. ஸோ இந்த ஒரு செட்டப் அருமையாக தான் இருக்குது. எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா வந்துச்சு? இல்லை, நம்ம நிறைய பிரச்சனையை வந்து டெய்லி ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தோம். முன்னாடி உள்ள செட்டப்பில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து என்னால் அதை க்ளீன் பண்ண முடியாது. ஸோ க்ளீன் பண்ணுறதுக்கு லேபர் இஷ்யூஸ் இருக்குது. நான் மினிமம் வந்து ஒரு 4 to 6 லேபர்ஸ் எனக்கு தேவைப்படுது. அவங்க இல்லை அப்படின்னு சொன்னால் என்னால் க்ளீனே பண்ண முடியாது. ஸோ இன்கேஸ் லேபர் வராமல் போயிட்டாங்க, ஆடு வந்து பெரிய லெவலில் அஃபெக்ட் ஆகுது. அதோட புழுக்கை, அதோட யூரின் ஸ்டாக்னேட் ஆகிட்டே இருக்கிறனால. ஸோ அந்த மாதிரி விஷயம்லாம் ஓவர் கம் பண்ணணும். இன்னொன்று, இப்போ இன்கேஸ் எனக்கு லேபர் இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனைனால போயிட்டாங்க, ஸோ நான் ஓனராக நான் எப்படி அந்த ப்ராப்ளம் வந்து ஓவர் கம் டேக்கிள் பண்ணுறது. ஸோ
இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ், இன்னும் நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஆடுடைய குவாலிட்டி மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஆடுடைய குவாலிட்டி. இப்போ நான் வின்டர் சீசன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எவ்ரி 15 days or 10 days வந்து என்னால் ஆடை குளிக்க வைக்க முடியாது. குளிக்க வச்சோம் அப்படின்னா உடனே அதுக்கு வந்து ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸ் வந்து ஆரம்பிச்சிடும். ஸோ அதெல்லாம் ஓவர் கம் பண்ணுறதுக்கு ஆடு வந்து எப்பவுமே குவாலிட்டியாக இருக்கும். அந்த நீட்னஸ் வந்து கொஞ்சம் கூட மிஸ் ஆகாது. அதாவது கண்டிப்பாக ஒரு 1 month வரைக்கும் நம்மளால் தாக்கு பிடிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் எல்லாமே ஓவர் கம் பண்ணுறதுக்காக கண்டுபிடிச்ச ஒரு புது மெத்தட் தான் இது. பொதுவாக செம்மறி கிடாய்கள் வளர்க்குறவங்க அந்த 5 அடி உயரம் உள்ள பறன் அமைச்சிருக்காங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா இறைச்சிக்காக வளர்த்து கொடுக்குறவங்க. ஆமாம். இதுவே உங்களை மாதிரி இந்த ஹெவி சைஸ் ஷீப் வளர்க்குறாங்க இல்லைங்களா செம்மறி. ஸோ இவங்களாம் அந்த உயரத்துக்கு போகாததுக்கு காரணம் என்னன்னு சொல்ல முடியுமா? இல்லை, அந்த உயரம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுலாம் இல்லை. அந்த உயரம் வந்து இதுக்கு தேவை கிடையாது. ஸோ அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவை கிடையாது. ஸோ எப்படி இருந்தாலும் நம்ம வந்து இது ஃப்ரீ ரேஞ்சில் வளர்க்க போகிறதில்ல. ஸோ நீங்கள் 5 அடி 6 அடி பறன் அமைச்சிட்டு இதை ஃப்ரீ ரேஞ்சில் நம்ம வளர்க்க வைக்க போகிறதில்ல. இதை வந்து நம்ம எப்படி இருந்தாலும் ஸ்டால் ஃபீட், சிங்கிள் ஃபீட் இது கட்டி தான் நம்ம வளர்க்க வைக்க போகிறோம். அதுக்கு அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து தேவையே கிடையாது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபார்மர்ஸ் வந்து பேசிக்காக வந்து கல் வச்சு அந்த கல்லுக்கு மேலே பேலட் சிஸ்டம் வச்சு வளர்த்துட்டு இருக்காங்க. கரெக்ட், அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர். ஆமாம். ஸோ அது அவங்கவுங்களுடைய புரிதல் ஒன்று. இன்னொன்று அவங்களுடைய ஃபினான்ஸ் ஸ்டேட்டஸை வச்சு அவங்க அதுக்கேற்ற மாதிரி ஆடுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து எனக்கு வந்து என்னென்னா நான் மெயின் ஃபோக்கஸே வந்து திருப்பி சொல்கிறது தான், லேபர்ஸ்க்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் வரக்கூடாது. அவங்க வந்து அவங்க வந்து ஆடை நல்லா பார்த்துக்கணும், நான் அவங்கள நல்லா பார்த்துக்கணும், இன்டர்ன் அவங்க என்ன நல்லா பார்த்துக்குவாங்க. ஸோ அந்த ஒரு கான்செப்ட் தான் நம்ம ஆட்டோமேட்டட் சிஸ்டம். எஸ், அப்சல்யூட்லி. அதனால தான் வந்து நம்ம ஒரு ஆட்டோமேஷனே நம்ம கொண்டு போனது. ஓகே, சரிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே வந்து இரும்பு ஆங்கிள் தான் கொடுத்துருக்கீங்க, அதுக்கு மேலே தான் வந்து ரீப்பர் கொடுத்துருக்கீங்க. இது கண்டிப்பாக வந்து துரு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா? கண்டிப்பாக யூரின் போகும்போது கண்டிப்பாக துரு பிடிக்கும். ஆனால் நம்ம இயர்லி ஒன்ஸ் இதுக்கு மெயின்டெனன்ஸ் கண்டிப்பாக இருக்குது. இதுக்கு மேலே நம்ம வந்து அதுக்கு ப்ராப்பராக பெயிண்ட் அடிக்கணும் கண்டிப்பாக. ஓகே. அந்த பெயிண்ட் வந்து இயர் ஆன் இயர் நம்ம அடிச்சுட்டு வரும்போது கண்டிப்பாக அந்த ரெஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஓவர் கம் பண்ணலாம். ஓகே. ஈவன் தோ அந்த யூரினால் ரெஸ்ட் ஃபார்மேஷன் வந்து நம்ம தடுக்க முடியாது. பட் இருந்தாலும் நம்ம அதுக்கு ப்ராப்பராக நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணும்போது சம் இயர்ஸ் வந்து அது கண்டிப்பாக நம்ம பாதுகாக்கலாம். ஓகே. இதனுடைய அகலம் என்னன்னு சொல்ல முடியுங்களா? இது வந்து 3.25 அடி. ஸோ நம்ம 3 வெரைட்டியில் செஞ்சுருக்கோம். சின்ன ஆடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 அடிக்கும், மீடியம் சைஸ் ஆடுக்கு வந்து 3.25 அடிக்கும். அதே மாதிரி கொஞ்சம் நல்ல பெரிய ஹெவி சைஸ் ஆடு வந்து பார்த்தீங்கன்னா 4 அடி ஒரு 4 இன்ச்சு. ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணி நம்ம செஞ்சோம் பேஸ்ட் ஆன் மெட்டீரியல் சைஸஸ் அவைலபிலிட்டி. ஸோ நம்ம மெட்டீரியலும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இருக்கிற மெட்டீரியலை வந்து நம்ம எப்படி பிளான் பண்ணி செய்யலான்றது கான்செப்டில் யோசிச்சு இந்த மாதிரி 3 சைஸ் செஞ்சுருக்கோம். ஓகே. ஸோ அப்போ 3 சைஸ் செஞ்சுருக்கீங்கன்னா ஒரு சைஸ் செஞ்சிட்டிங்கன்னா அதில் ஒரே சைஸ் உள்ள ஆடுகளை தான் உங்களால் வளர்க்க முடியும் இல்லையா? இல்லை, அப்படி இல்லை, எல்லா வகையான ஆடுமே வளர்க்கலாம். ஸோ நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பக்ரீத் பர்பஸ்ன்னு எடுத்துட்டிங்க அப்படின்னா யாருமே வந்து ஒரே ஆடை வளர்க்க போகிறதில்ல. சரி. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 25 kg லைவ் வெயிட்டில் உள்ள ஆடை மட்டும் வளர்க்க போகிறதில்ல. 25 kg லைவ் வெயிட் ஆடும் இருக்கும், 40 kg லைவ் வெயிட் ஆடும் இருக்கும், 50 kg லைவ் வெயிட் ஆடும் இருக்கும். தெர் ஆர் சான்சஸ் 15 kg லைவ் வெயிட் ஆடு கூட இருக்கும். சரிங்க. ஸோ அந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் நம்ம குட்டிங்க வாங்கி வளர்க்கும் போது அந்த சைஸ் அண்ட் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செக்ரிகேட் பண்ணி ஈஸியாக வளர்த்துட்டு போயிடலாம். ஸோ நம்மளுக்கு மெட்டீரியலும் காஸ்ட்டும் வந்து நம்ம ஓவர் கம் பண்ண மாதிரியும் இருக்குது. நம்ம அளவும் அதாவது இதுக்கு பார்ட்டிஷன் பண்ணி நம்ம ஈஸியாக நடுவில் போகிற மாதிரி ஒரு பிளானும் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே யோசிச்சு பண்ணது தான் இது டிஃப்ரெண்ட் செட்டப் இது எல்லாமே. ஓகே. நீங்கள் 3.25 அடி அகலம்னு சொல்லிட்டீங்க. இதனுடைய நீளம் என்னங்க? நீளம் வந்து 16 அடி. 3 அதுவும் 2 வெரைட்டியாக பண்ணியிருக்கோம். 12 அடியிலையும் பண்ணியிருக்கோம், 16 அடியிலையும் பண்ணியிருக்கோம். ஸோ இனிஷியலாக 12 அடி பண்ணி ஒரு சின்ன ஒரு R&D பார்த்தோம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம ஒரு மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணும்போது அதோட லென்த் வந்து 16 அடி இருந்துச்சு. ஸோ அதை நம்ம கட் பண்ண தேவையில்ல, 16 அடியே நம்ம செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படி பண்ணியிருக்கோம். அதாவது பெரிய ஷெட்டு போட்டிருக்கிறீங்க. இதில் ஒரு ட்ரோன் விட்டு எடுத்தோம்னா பயங்கரமாக இருக்கும். இப்போதைக்கு இல்லை. இதில் வந்து இப்போ 3 லைனில் தான் வந்து செம்மறியை விட்டுருக்கிறீங்க. எப்படி இங்கே வந்து இப்போ புதுசாக ஆரம்பித்ததுனால குறைவான எண்ணிக்கைகளா இல்லை இன்னும் போக போக பக்ரீத்துக்கு கடைகளை வாங்குவீங்களா எப்படிங்க? இல்லை, ஆமாம், இப்போ ஸ்டார்ட் பண்ணனால கொஞ்சம் குறைவான எண்ணிக்கை இருக்குது. போக போக வந்து நம்ம நிறைய பிளான்ஸ் இருக்குது. பக்கத்துலேயே இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம் ஆடுகளோட எண்ணிக்கை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். அதே மாதிரி அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு யூனிட்டில் மீட்டுக்காக தனியாக வளர்க்க போகிறோம். சரிங்க. கொஞ்சம் வெள்ளாடோ ப்ரீடிங், அதாவது தலைச்சேரி ப்ரீடிங்கும் கொஞ்சம் லேர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு யூனிட்டும் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்க. இப்போது ஒரு கிடாய்க்கும் இடைவெளி என்னங்க இருக்கும்? 3.25 அடியிலேருந்து 4 அடி இருக்கும். ஓகே. 2 பக்கமும் கயிறு போட்டு கட்டிருக்கீங்க இல்லையா?
என்ன காரணங்க? ஒரு கிடாயும் வந்து 2 பக்கம் போட்டு கட்டிருக்கீங்க, என்ன காரணங்க? அதோடைய வீரியம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ ஒரு கடா வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கடாவை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஓகே. அது வந்து ப்ராப்பராக ஒரு இடத்துல நிற்கணும். ஸோ அது என்னன்னா அதோட ஃபேஸ் வந்து இன்னொரு ஆட்டுக்கிட்ட போகும்போது அந்த ஆடும் இந்த ஆடும் வந்து பயங்கரம் அதாவது எது டாமினேட் பண்ணுதோ அது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள ஆடை பயங்கரமாக டிஸ்டர்ப் பண்ணும். அதனால பக்கத்தில் உள்ள ஆடு வந்து தெர் ஆர் சான்சஸ் ஸ்ட்ரெஸ்ஸில் போய் அது ப்ராப்பராக தீனி எடுக்காது. ஸோ அது வந்து ஏதோ நம்மளை வந்து டாமினேட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் தாட்லேயே வந்து அது சரியான க்ரோத் இருக்காது. ஓகே. ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டுட்டு ப்ராப்பராக வந்து ஒரு ஆடு இன்னொரு ஆடு டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி நம்ம கட்டி வச்சிருந்தோம் அப்படின்னா எல்லாமே ஈக்குவல் க்ரோத் இருக்கும். சரிங்க. அதாவது பொதுவாக எல்லோரும் கேள்வி தான், வீடியோவில் நிறைய விஷயங்களை பேசுகிறீங்க, இதில் வந்து ஒரு ஆரம்ப விலை என்ன, அதிகபட்ச விலை என்னன்னு கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பக்ரீத்னாவே பார்த்தீங்கன்னா இந்த ஆடுகள் எல்லாமே பெரிய சைஸ் ஆடுகளாக தான் இருக்குது. ஆமாம். இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒருத்தங்க நினைக்கலாம், நம்ம போனால் நமக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஏற்ற பட்ஜெட்டில் கிடைக்குமான்னு சொல்லிட்டு நினைக்கலாம் இல்லையா? கண்டிப்பாக. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம இடத்துல MMA ஷீப் ஃபார்மில் குறைந்தபட்சம் என்ன விலையில் கிடைக்கும், அதிகபட்சம் என்ன விலைங்க? குறைந்தபட்சம் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா 20,000லேருந்து இருக்குது, அதிகபட்சம் 55,000 60,000. ஓகே. அந்த மாதிரி கடைகள் இருக்குது. ஸோ நம்ம வந்து எல்லா மாதிரி கஸ்டமரையும் தான் டார்கெட் பண்ணுறோம். இது நாட் ஓன்லி ப்ரீமியம் கஸ்டமர்ஸ், ஈவன் தோ நம்ம பேசிக்காக வாங்கக்கூடியவங்க, ஸோ மிட் சைஸில் வாங்கக்கூடியவங்க, எல்லா மாதிரி கஸ்டமர்ஸையும் நம்ம டார்கெட் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளுடைய நோக்கம். ஸோ நெக்ஸ்ட் இயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் 12,000 13,000, அதாவது ரொம்ப பேசிக்காக வாங்கணும், நான் கண்டிப்பாக குர்பானி கொடுத்தே ஆகணும், பட் என்கிட்ட வந்து இவ்வளோ தான் காசு இருக்குது அப்படின்ற மாதிரி இன்டென்ஷன் உள்ளவங்களுடைய இன்டென்ஷனும் சால்வ் பண்ணுறதுக்காகவும் நம்ம நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பாக ஒர்க் பண்ணுவோம். ஓகே. ஸோ பொதுவாக எல்லாரும் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த பக்ரீத்துக்காக கிடாய்களை வளர்க்கணும் அப்படின்னாவே ஒரு பெரிய கிடா, ஒரு 6 மாதம் 8 மாத கிடாவை தான் வாங்கிட்டு வந்து அவங்கவுங்க பண்ணையில் வளர்க்குறாங்க. அவங்களுக்கு அப்படிப்பட்ட கிடாய்களை தான் வந்து குறைந்த விலைக்கும் கிடைக்கும், இவங்களும் ஒரு ப்ரீமியம் ப்ரைஸ்க்கு விற்க முடியும் அப்படின்னு சொல்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இல்லை, அப்படி நம்ம சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் 6 மாதம் கடை வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து குவாலிட்டியை வந்து செக்ரிகேட் பண்ணுவாங்க. ஓகே. ஃபர்ஸ்ட் குவாலிட்டினா ஒரு ரேட்டு, செகண்ட் குவாலிட்டினா ஒரு ரேட்டு. ஃபர்ஸ்ட் குவாலிட்டினா அவங்களுக்கே தெரியும் இதில் வந்து முடி ஜாஸ்தியாக வரும், ரொம்ப கடை வந்து ஷோவாக, அதான் அவங்களோட லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கடை ரொம்ப ஷோவாக வரும், நல்ல ஹைட்டு வரும், முகத்தோடைய அழகு ரொம்ப நல்லாயிருக்கும், கொம்போட அமைப்பு ரொம்ப நல்லாயிருக்கும், கால் ஃப்ரண்ட் காலுடைய வித்து வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்படின்ற மாதிரி ஒரு கடை வந்து 6 மந்த்ஸ் கடை, சின்ன கடை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டார்டிங்லேயே கணிச்சிருவாங்க. ஸோ அதோடைய ரேட் வந்து அப்போவுமே ப்ரீமியம் தான். சரி. ஸோ அதுக்கு வந்து போட்டிகளும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நான் ஒரு ஸ்மால் ஃபார்மரு, இல்லை நான் ஒரு பெரிய மிட் சைஸ் ஃபார்மர், நான் என்கிட்ட அந்த கடை இருக்குது அப்படின்னா அதை போட்டி போட்டு வாங்குறதுக்கு நிறைய பண்ணையாளர்கள் இருக்கிறாங்க. ஓகே. ஸோ அதிலே வந்து சேம் அதே 6 மாதம் கடை வந்து செகண்ட் குவாலிட்டி, தேர்ட் குவாலிட்டி அப்படின்னா அதோடைய விலைகள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து டிஃப்ரென்சியேஷன் இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து ஒரு கடை பர்ச்சேஸும் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த கடாவை வளர்த்ததுக்கப்புறம் பேஸ்ட் ஆன் அவுட்புட் அதை விற்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் செக்ரிகேட்டே ஆகும். பொதுவாக இந்த இறைச்சிக்காக கிடாய் குட்டிகளை வாங்குறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த 2 மாதம் 2.5 மாதம் 3 மாத குட்டிகளை வாங்குவாங்க. 100 குட்டி 200 குட்டி வாங்கிட்டு வரும்போது அதில் குறைஞ்சது ஒரு 10% 20% வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறுசாக தான் இருக்கும். ஆமாம். ஆனால் நமது இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே சைஸில் எல்லா கடாய்களும் இருக்குது இல்லையா? இது ஒரே நேரத்துலையும் வந்து உங்களால் சேர்த்துருக்க முடியாது. ஆமாம். எப்படிங்க இது அப்படி தான். இப்போது இது ஃபார்மர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஒரு ஃபார்மர்லேயோ இல்லை ஒரு மார்க்கெட்லேயோ ஒரு சந்தையிலே போய் வாங்குறதில்ல, நம்ம 2-3 சந்தைக்கு போகிறோம், நிறைய ஃபார்மர்ஸை வந்து மீட் பண்ணுறோம். ஸோ அந்த ஃபார்மர்ஸ் வந்து ஒரு 10 கடை வச்சுருப்பாங்க, அதில் 2 மட்டும் நம்ம சூஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம சந்தைக்கு போயிட்டோம் அப்படின்னா சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்லர் வந்து 20 கடாய் வச்சுருப்பாங்க, அவங்கக்கிட்ட வந்து பர்டிகுலராக 2 குவாலிட்டி ஆடு மட்டும் நம்ம சூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி நம்ம வந்து சூஸிங் பாயிண்ட் தான் வந்து இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ நம்ம ஒருத்தர்கிட்ட போயிட்டு மொத்தமாலாம் வாங்குறது இல்லை. ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் என்ன மாதிரி கடை நல்லா பெஸ்ட்டாக வளர்க்குறாங்களோ அந்த கடை மட்டும் நம்ம சூஸ் பண்ணி வாங்குகிறோம். ஓகே. இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் ஒருவேளை வந்து அவங்க வந்து இந்த கீதாரிகளாகவும் இருக்கலாம், அவங்களுக்கு வந்து ஒரு இனப்பெருக்க கடை வேணும்னு சொல்லி கேட்கலாம். அப்படிலாம் யாராவது உங்களுக்கு கேட்குறாங்களா? கேட்குறாங்க, வந்து பார்த்து. ஏன்னா இதெல்லாம் விதை நீக்கம் செய்யப்படாத கடைகள் இல்லையா, இனப்பெருக்கத்துக்கு ஏற்ற கடைகள். ஆமாம். அந்த மாதிரிலாம் நிறைய கேட்குறாங்க, நிறைய வந்து பார்த்துருக்காங்க.
நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்டில், நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்டு. ஓகே. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பார்க்குறாங்க. சரி. அப்புறமா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் அங்கெல்லாம் வந்து நம்ம நண்பர் நிறைய நண்பர்கள் இருக்காங்க. ரெகுலராக கேட்பாங்க, இந்த மாதிரி இனப்பெயர் இருக்கிறதுக்கு எனக்கு வேணும், எனக்கு ஒரே மாதிரி வேணும். அவங்க வந்து கேட்குறது நல்ல கொம்பு, நல்ல வளமான கொம்பு இருக்கணும். ஓகே. ஸோ அவங்களுக்குன்னு சொல்லிட்டு சில ரெக்குவயர்மெண்ட் இருக்குது. ஸோ எனக்கு இந்த மாதிரி முகம் வந்து கருப்பாக இருக்கணும், முகம் வந்து நீட்டாக இருக்கணும், அந்த மாதிரி சில ரெக்குவயர்மெண்ட். அதுக்கேற்ற அவங்க ரெக்குவயர்மெண்ட் சால்வ் பண்ணுற மாதிரி நம்மக்கிட்ட கடை இருந்துச்சுன்னா வந்து எடுத்துகிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. இந்த கிடாய் பார்த்தீங்கன்னா கொம்பு ரொம்ப பெருசாக இருக்குது இல்லையா? ஒருவேளை கொஞ்சம் ஏஜ் கூட இருக்குமா, எப்படிங்க அது? ஆமாம், அது 4 பல் இருக்கும் அந்த கடா. ஸோ அது கொம்பு சைஸுக்கு ஏற்ற மாதிரி கடாவோட ஏஜும் நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிக்கலாம் அதில். ஓகே. ஸோ இப்போ விலைன்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய உருவ அமைப்பை பொறுத்தா இல்லை வந்து ஏஜா எப்படிங்க? உருவ அமைப்பு, அது கடா வந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது, அதே மாதிரி எவ்வளோ சைஸ் இருக்குது, ஓகே, அதில் எவ்வளோ ஹைட் அண்ட் லென்த் இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கா, முடியோட தோற்றம். அதாவது ஒருத்தர் நம்ம சொல்கிறோம்ல, ஜிம்மில் போயிட்டு ப்ராப்பராக எக்ஸசைஸ் அண்ட் டயட் பண்ணக்கூடியவங்களுக்கும் நார்மலாக வந்து எந்த ஒரு டயட் ப்ராக்டிஸும் எந்த ஒரு எக்ஸசைஸும் இல்லாதவங்களுக்கும் எவ்வளோ வேரியேஷன்ஸ் இருக்குது. நம்ம எதுவும் தப்பாக மீன் பண்ணல, அந்த வேரியேஷன்ஸ் மட்டும் நம்ம மீன் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி இதிலே வந்து வெரைட்டிஸ் நிறையா இருக்கும். ஒரு சில கடாக்கள் பேஸ்ட் ஆன் டிஎன்ஏ அண்ட் ஜீன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக வந்து அவுட்புட் வரும். சில கடாக்கள் வந்து ஈவன் தான் நம்ம காஸ்ட்லியாக வாங்கியிருந்தாலும் அதோடைய ஜீன், அதோட டிஎன்ஏ வந்து இவ்வளோ தான், இது இவ்வளோன்னு சொல்லிட்டு ஸ்டாக்னேட் ஆயிரும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு விற்பனை வாய்ப்பும் இருக்குது. பொதுவாக இறைச்சிக்காக வளர்க்குறவங்க நிறைய பேர் வளர்க்குறாங்க, கிராமங்களில் இருக்காங்க, நிறைய இடத்துல அதிக எண்ணிக்கையில் வளர்க்குறவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு 3 மாதம் 4 மாதத்தில் ஒரு பேட்சை வந்து விற்பனை செஞ்சுருவாங்க. ஆமாம். இது போல் பெரிய சைஸ் கடைகளை வளர்க்குறதுக்கு நம்ம வந்து இந்த ரன்னிங் காஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம கையிலிருந்து போட்டுட்டு தான் இருக்கணும். ஓகேங்களா? ஆமாம். ஸோ ஒரு பக்கம் இவங்களாம் வந்து சோஷியல் மீடியாவில் சொல்கிறாங்க இந்த அளவுக்குலாம் விலை போகாதுன்னு ஒரு பக்கம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணினதுனால தான் நீங்கள் இந்த இடத்துல வந்து இவ்வளோ பெரிய ஷெட்டு போட்டு இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் அதிக எண்ணிக்கையில் கிடாய்களை கூட்டணும்னு சொல்கிறீங்க. ஆமாம். உண்மையில் இந்த பக்ரீத்துக்காக இதுக்கு ஒரு நல்ல ஒரு விலை இருக்குங்களா? இல்லை, 100% நல்ல விலை இருக்குது. அதுதான் நம்ம பழைய வீடியோவில் கூட நம்ம பேசியிருப்போம். ஸோ ஒருத்தருடைய மார்க்கெட்டிங் கேப்பபிலிட்டி, மார்க்கெட்டிங் டெண்டன்சி தான். ஸோ கஸ்டமர் பேஸ், ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி கஸ்டமர் இருக்காங்க, ஸோ எனக்கு என்ன மாதிரி கஸ்டமர் இருக்காங்க, என்னால் வந்து என்னோடய மார்க்கெட்டிங் கேப்பபிலிட்டி என்ன, என்னால் எப்படி மார்க்கெட்டிங் பண்ண முடியும். ஸோ எனக்கு 4 வருஷம் நான் பண்ணிகிட்ருக்கேன் இது. ஸோ எனக்குன்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டமர் பேஸ் இருப்பாங்க. அந்த கஸ்டமர் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து எனக்கு ஒரு ரொம்ப பெரிய அசெட் அது. ஸோ அதை பேஸ் பண்ணி அவங்க வந்து வேர்ட் ஆஃப் மவுத் ஒரு 4 பேர்த்துக்கிட்ட சொல்கிறாங்க. அது இல்லாமல் நம்ம சோஷியல் மீடியாவில் யூஸ் பண்ணுறோம். ஸோ உங்களை மாதிரி வந்து ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் பர்சன்ஸ், முக்கியமான ஒரு யூடியூப் சேனல்ஸ் இருக்குது, உங்களை கூப்பிட்டு நம்ம ஒரு மார்க்கெட்டிங் ட்ரை பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆக்டிவிட்டீஸ், என்னோட ஸ்ட்ரென்த் என்ன, ஸோ அது பேஸ் பண்ணி தான் ஒருத்தருடைய விற்பனை வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் ஆடு யார் வேணாலும் வளர்த்துட்டு போயிடலாம். ஸோ இன்றைக்கி ஒருத்தரை கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களை எக்ஸ்பிளைன் பண்ணோன்னா அவர் ஈஸியாக வளர்த்துட்டு போயிடலாம். ஆடு ஒன்றும் அவ்வளோ கஷ்டமான ஒரு, அதாவது இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் வளர்க்கும் போது அது அந்தளவுக்கு பெரிய கஷ்டம் கிடையாது. உங்களை விட தீவன செலவு குறைச்சி இதை விட இன்னும் பெட்டராகவும் வளர்க்க முடியும். ஆனால் எந்த நேரத்தில் யாருக்கிட்ட என்ன விலைக்கு விற்க போகிறோம் அதை பொறுத்து தான் அந்த பண்ணையினுடைய சக்ஸஸ் ஃபேக்டரே இருக்குது. ஸோ அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதில் வந்து எந்த பண்ணையாளர்கள், ஏற்கனவே இருக்கிற பண்ணையாளர்களும் சரி, புதுசாக வரக்கூடியவங்களும் சரி, அந்த மார்க்கெட்டிங் கேப்பபிலிட்டியை பொறுத்து தான் அவங்களோட பிஸ்னஸ் எப்படி எந்த லெவல் கொண்டு போகலாம். குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணலாமா? நிறைய பேர் இருக்காங்க 5 ஆடு மட்டும் தான் வளர்க்குறாங்க, நிறைய பேர் இருக்காங்க 50 ஆடு வளர்க்குறவங்க இருக்காங்க, சில பேர் 100 ஆடு கூட வளர்க்குறவங்க இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய மார்க்கெட்டிங் கெப்பாசிட்டியை பொறுத்து அவங்க வந்து இந்த பிஸ்னஸ் வந்து ரன் பண்ணுறாங்க. சரி, சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு 100 செம்மறி கடாய்கள் வந்து ஒரே சைஸில் நீங்கள் வளர்க்குறீங்க, அந்த 100 உங்களுக்கு வந்து பக்ரீத்துக்காக விற்பனை ஆகுதுங்களா? இப்போ இறைச்சிக்காக விற்கும்போது அது கை உடைஞ்சாலும் கால் உடைஞ்சாலும் ஏதாவது ஒரு ஊனமாக இருந்தாலும் அது கசாப்பு கடைக்காரங்க கொண்டு போயிட்டு அதை கறி ஆக்கிடுவாங்க. ஆனால் இந்த பக்ரீத் கடாய்களுக்கு விலையே பார்த்தீங்கன்னா இதனுடைய உருவ அமைப்பு, அந்த அளவுக்கு ஒரு தோரணம் இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் விலை கொடுக்குறாங்க. ஆமாம். ஒரு 100 கடாய்கள் ஒரே சைஸில் இருந்தாலுமே 100 கடாய்களையும் உங்களால் பக்ரீத்துக்கு நல்ல விலைக்கு விற்க முடியுமா? இல்லை, கண்டிப்பாக விற்க முடியும். ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணணும் நம்ம. ஸோ நிறைய கஸ்டமர்ஸை வந்து நம்ம ரீச் அவுட் பண்ணணும், நிறைய பேருக்கு வந்து வீடியோஸ் கொடுக்கணும், நிறைய பேரை வந்து நம்ம ரீச் பண்ணணும், அவங்ககிட்ட பேசிகிட்டே இருக்கணும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஸ்டேட்டஸ் வச்சுட்ருப்பாங்க, சில பேர் இன்ஸ்டாகிராம் பேஜஸில் அப்டேட் பண்ணுவாங்க, சில பேர் ஃபேஸ்புக்கில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பழைய கஸ்டமர்ஸோட டேரக்டிவ்ஸ் நிறைய பேர் வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் ஷேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சில கடாய்களை எடுத்துகிட்டு போயிட்டு சந்தையில் கூட நிறைய சந்தைகள் இருக்குது பக்கத்தில். ராணிப்பேட்டை சந்தை இருக்குது, கேவி குப்பம் சந்தை இருக்குது, கூடூர் சந்தை இருக்குது. அங்கே கூட எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க விற்பனைக்காக எடுத்துகிட்டு போய் கடாவை நிறுத்துவாங்க. ஓகே. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வளர்த்துட்டா மட்டும் போதாது, விற்பனை வாய்ப்பை உருவாக்கணும். நம்மள்கிட்ட இருக்கிற கடாய்களை வெளியில் தெரியப்படுத்தணும். அது சோசியல் மீடியா தான், சமூக ஊடகம் தான், அதை தாண்டி வேறு வழி இல்லை, வேறு ஆப்ஷனே இல்லை.
சரிங்க, உங்களுடைய 4 ஆண்டு அனுபவத்தில் நீங்கள் நினச்சதெல்லாம் நடந்ததுங்களா? அதாவது இந்த விலைக்கு வாங்கினா இந்த விலைக்கு வித்தரலாம், இந்த வருஷம் இவ்வளோ விலை நமக்கு வந்து லாபமாக நினைச்சிருந்து அந்த லாபத்தை நீங்கள் அடைஞ்சிருக்கிறீங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். இதில் வந்து ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லாருமே தொழில் செய்கிறது வருமானத்துக்காக மட்டும்தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 75-25% தான் கம்பல்சரி. வந்து நான் நினச்சது 75% நடந்திருக்கும். ஓகே. நான் நினச்சது 25% நடக்காமல் இருந்திருக்கும். அதாவது ஒரு சில கடாக்கள் வந்து நல்ல விலைக்கு போகாமல் நான் யோசிச்சிருப்பேன் இது கண்டிப்பாக நல்ல விலைக்கு போகாதுன்னு சொல்லிட்டு. பட் அந்த கடா தான் வேணும்னு சொல்லிட்டு வந்து வாங்கிட்டு போனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. சரி. அதே மாதிரி சில கடாக்கள் வந்து ரொம்ப நல்ல ரேட் போகும், நம்ம வெயிட் பண்ணி விற்கலாம் அதுக்குன்னு சொல்லிட்டு நல்ல கஸ்டமர்ஸ் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடாவை நம்ம வெயிட் பண்ணி நிற்க வச்சும் இருந்திருக்கும். ஆனால் அந்த கடாய்கள் வந்து பார்த்திங்கன்னா இவன் வந்து ரொம்ப நல்லா இருந்தாலும் அது வந்து கம்மியான விலைக்கு தான் போயிருக்கு. ஸோ இது வந்து 75-25% தான். நம்ம எதிர்பார்த்தது நடக்கவும் செஞ்சிருக்கு, நடக்காமவும் போயிருக்கு. ஸோ அதுதானே பிஸ்னஸோடைய ரியாலிட்டியை. கண்டிப்பாக. சரி, இந்த கிடாய்கள் வந்து ஒருவேளை சந்தைக்கு போனால் உங்கள் இடத்துடைய விலையை விட அதிகமாக விற்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஆ. ஸோ இது வந்து ஒரு ஷோரூம் மாதிரி இது. ஸோ ஒரு ஷோரூமில் கஸ்டமர்ஸ் டைரெக்டாக வாக்இன் பண்ணி ஒரு பொருளை வந்து பார்த்து வாங்குறதோட ரேட்டுக்கும் நான் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமன் பிளேஸில் நிற்க வச்சு விற்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது. ஓகே. ஸோ அவங்க இங்கே வாக்இன் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் நான் வந்து என்னோடய விலையை நான் அங்கே சொல்லலாம். ஸோ நான் ஒரு சந்தைக்கு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த சந்தை அன்னைக்கு என்ன ரேட்டு போயிட்டுருக்குது. சில பேர் வந்து ஒரு 4 பேர் சேர்ந்து 40,000 ரூபா விற்கக்கூடிய கடாவை வெறும் 25,000 கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த மார்க்கெட் வந்து அன்றைக்கி டிசைட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கடை 25,000 தான் போகும். ஸோ அன்றைக்கி வேறு வழி இல்லை, நான் விற்றா அந்த ரேட்டுக்கு தான் விற்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சந்தையில் வந்து நிறையா இன்வால்வ் ஆகும். ஓகே. சரிங்க பாய். அதாவது அடுத்த வருடம் நீங்கள் குட்டிகளாக வாங்கிட்டு வருவீங்க இல்லையா? ஆமாம். ஸோ அப்போ எப்படிப்பட்ட குட்டிகளை நீங்கள் வந்து வாங்கிட்டு வரீங்க? ஏன்னா இப்போ பார்க்கும்போது ஜைஜாண்டிக்காக இருக்குது. கண்டிப்பாக. ஸோ இப்படிப்பட்ட கிடாய்கள் வந்து ஒரு 6 மாத வயதில் எப்படி இருந்திருக்கு, என்ன தீவனம் கொடுக்குறாங்க, இவங்க எப்படிலாம் அடுத்தது வளர்க்குறாங்க, எத்தனை மாதத்துக்கு வளர்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள், கேள்விகள் வந்து மக்கள் மத்தியில் எழத்தான் செய்யுது. கண்டிப்பாக நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்ப்போம். கண்டிப்பாக போடலாம். நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம். நம்ம ஏற்கனவே இப்போ சென்ற வீடியோவிலே இந்த தீவன முறைகளை பற்றி நீங்கள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி. உங்களுடைய தொழில் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்ங்க. ரொம்ப தேங்க்ஸ் சார்.